அமிழ்தினும் இனித்து அனைத்திலும் துதித்து, அமிழ்தினும் இனித்து அனைத்திலும் தனித்து, அந்த அகத்தியர் துதித்து அகிலமே மதித்து, எத்திக்கும் மணக்கும் தித்திக்கும் தமிழே, எத்திக்கும் மணக்கும் தித்திக்கும் தமிழே, எங்கள் புத்திக்கு புதையல் நீ, பந்திக்கு படையல் நீ, எங்கள் புத்திக்கு புதையல் நீ, பந்திக்கு படையல் நீ, பாலோடு தேன்பாகும் படத்தோடு தீஞ்சுவையும் பக்குவமாய் கலந்து செய்த அவியல் நீ, பாலோடு தேன்பாகும் பழத்தோடு தீந்துவையும் பக்குவமாய் கலந்து செய்த அவியல் நீ, இளமையிலே இனிமையிலே வளமையிலே வலிமையிலே தொன்மையிலே மிக மென்மையிலே தூய்மையிலே வாய்மையிலே நன்மையிலே, எங்கள் நாவரசி பர்வீல் சுல்தானா நா வன்மையிலே, நன்மையிலே எங்கள் நாவரசி பர்வீன் சுல்தானா நா வன்மையிலே, நலமே நல்குகின்ற தமிழே, உண்மையிலே நீ இன்றி எனக்கு உயிரோட்டம் இல்லை தமிழே, உண்மையிலே நீ இன்றி எனக்கு உயிரோட்டம் இல்லை தமிழே, சங்கத்தமிழ் சந்தத்தமிழ் வங்கத்தமிழ் தங்கத்தமிழ் சந்ததியை காக்கின்ற சிங்கத்தமிழ், உன் தயவின்றி எனக்கேது இந்த மேடை தமிழ், சங்கத்தமிழ் சந்தத்தமிழ் வங்கத்தமிழ் தங்கத்தமிழ் எங்கள் சந்ததியை காக்கின்ற சிங்கத்தமிழ், உன் தயவின்றி எனக்கேது இந்த மேடை தமிழ், தாயினும் சாலப்பறிந்து தமிழ்ப்பாலை ஊட்டுகின்றாய், பெற்ற தாயினும் சாலப்பறிந்து தமிழ்ப்பாலை ஊட்டுகின்றாய், இந்த நாய்க்கும் அருள் புரிந்து நல்வழியை காட்டுகின்றாய், இந்த நாய்க்கும் அருள் புரிந்து நல்வழியை காட்டுகின்றாய், பேரென்றால் புகழ்மணக்கம் ஊரென்றால் புகழ்மணக்கம், பேரென்றால் பூமணக்கம், ஊற்றென்றால் நீர் சுரக்கம், ஊற்றங்கரை என்றாலோ ஒய்யார தமிழ் சுரக்கம், ஊற்றங்கரை என்றாலோ ஒய்யார தமிழ் சுரக்கம், ஆற்றங்கரை காற்று போல அனைவருக்கும் இதமளிக்கும், நல் ஆற்றங்கரை காற்று போல அனைவருக்கும் இதமளிக்கும், அந்த ஏற்றங்கரை நாற்று போல யாவரையுமே கவர்ந்து இழுக்கும், அந்த ஏற்றங்கரை நாற்று போல யாவரையும் கவர்ந்து இழுக்கும், புதுமைக்கும் புலமைக்கும் புத்துணர்வு கொடைபிடிக்கும், இது புதுமைக்கும் புலமைக்கும் புத்துணர்வு கொடைபிடிக்கும், மூன்றாம் ஆண்டு முத்தமிழ் விழா, இது அந்த முன்னோடிகளெல்லாம் வியக்கும் நற்றமிழ் விழா, இது மூன்றாம் ஆண்டு முத்தமிழ் விழா, எங்கள் முன்னோடிகளெல்லாம் வியக்கும் நற்றமிழ் விழா, விழா நடத்துவது பலரின் வேலை, தமிழ் பண்பு விழாமல் நடத்துவது இந்த ஊற்றங்கரை முத்தமிழர் பேரவையின் வேலை, விழா நடத்துவது என்று பலருக்கு வேலை, தமிழ் பண்பு விழாமல் நடத்துவது இவர்களின் வேலை, நடத்துபவர் யார் தெரியுமா, அர்த்தநாரி அருள் பெற்றவர், அவர் அர்த்தநாரி அருள் பெற்றவர், அர்த்தமுள்ள வாழ்வில் ஒளி பெற்றவர், செங்கோடு உனது ஊர், திரு செங்கோடு உனது ஊர் அன்பு கோடு நீ ஆளும் ஊர், செங்கோடு உனது ஊர் நீ அன்பு கோடு நீ ஆளும் ஊர், அரசுக்கே நிலம் வழங்கி, பாலிடெக்னிக்கிற்காக அரசுக்கே நிலம் வழங்கி, அரசுக்கு அரசான பேரரசரே, தன் குடும்ப வளம் மட்டுமே கருந்தாமல் ஆயிரம் குடும்பம் நலம் காக்கும் ஆலமரமே, கிள்ளி கொடுத்தவனெல்லாம் காசு கொடுத்து விளம்பரத்தால் கிடுகிடுக்கும் போது, கொஞ்சம் கிள்ளி கொடுத்தவனெல்லாம் காசு கொடுத்து விளம்பரத்தால் கிடுகிடுக்கும் போது, அள்ளி கொடுத்தும் அடக்கமுடன் வாழ்பவரே, மின்தகன மேடைக்கு கூட உனது பங்களிப்பாமே, அந்த மின்தகன மேடைக்கு உன் பங்களிப்பாமே, உன் செயல் பொன் தகட்டு மேடையிலே பதிய வேண்டும், உன் செயல் பொன் தகட்டு மேடையிலே பதிய வேண்டும், ஏழாவது சம்பள கமிஷன் அறிவிக்கு முன்னே ஏழாவது சம்பள கமிஷன் சம்பளம் கொடுத்த எட்டாவது வள்ளலே, உன் பெயரும் என் பெயரும் ஒன்று, நானும் சந்திரசேகரன் தான், உன் பெயரும் எனது பெயரும் ஒன்று, உன் ஊரில் பிறந்திருந்தால் 1 ஏக்கர் நிலம் தானமாக பெற்றிருப்பேன், உன் ஈழில் பிறந்திருந்தால் 1 ஏக்கர் தானமாக பெற்றிருப்பேன், தானமாக பெறுபவன் யார், நஞ்சு கலவாத தஞ்சை மண்ணின் பிஞ்சு மகன் நான், அஞ்சுவதும் கெஞ்சுவதும் அடிப்படையில் பழக்கமில்லை, எவனுக்கும் அஞ்சித்தான் வாழ வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை, உன் அன்பிற்காக 1 ஏக்கர் நிலத்தை தானமாக பெற்றிருப்பேன், உன் கடைக்கோடி கண் பார்வை
நான் பெற்றிருந்தால் இன்று பல கோடிக்கு அதிபதியாக ஆகியிருப்பேன். உன் கடைக்கோடி கண் பார்வை நான் பெற்றிருந்தால் பல கோடிக்கு அதிபதியாக ஆகியிருப்பேன். இப்பொழுதும் ஒன்றும் கெட்டுவிடவில்லை. நான் கூட்டத்தை கவர் பண்ணுகிறேன், நீங்கள் சரியாக கவர் பண்ணுங்கள். இருந்தாலும் உன் பண்பை கண்டு உன் பாதம் தாங்கும் பாத அணியாக நான் மாறி வாட வரம் கொடு ஐயா. வள்ளலே நீ வாழ்க. நீ ஆந்திர தமிழ் புலவரெல்லாம் வாழ்ந்த நாட்டில் அடுக்கடுக்காய் நடந்த விழா பலவே ஆகும். இன்றோ சாய்ந்த மனம் கொண்டோர் பலர் வாடும் நாட்டில் சத்தான விழாக்கணல் பெரும் சிரமமாகும். ஆந்திர தமிழ் புலவரெல்லாம் வாழ்ந்த நாடு, அடுக்கடுக்காய் பல விழாக்கள் கண்ட நாடு, இன்று சாய்ந்த மன கண்டோரெல்லாம் வாடும் நாடு, சத்தான விழாக்கானல் சிரமமாகும். காய்ந்ததொரு கிழவியெல்லாம் குமரி என்று களியாட்டம் போடுகின்ற தொலைக்காட்சி, காய்ந்ததொரு கிழவியெல்லாம் குமரி என்று களியாட்டம் போடுகின்ற தொலைக்காட்சி, மலர்ந்திடாத மொட்டி எல்லாம் பெற்றோர் முன்னே குத்தாடும் போடுகின்ற விரசக்காட்சி, மலராத முட்டி எல்லாம் பெற்றோர்கள் கண் முன்னே குத்தாட்டம் போடுகின்ற விரச காட்சி, ஒரு வீட்டில் 10 பேர்கள் ஒழுக்கமின்றி போடுகின்ற கும்பாளம், அதுதான் பிக்பாஸ் காட்சி. ஒரு வீட்டில் 10 பேர்கள் ஒழுக்கமின்றி கும்பாளம் போடுகின்ற பிக்பாஸ் காட்சி. இத்தகைய திருநாட்டில் தமிழன் விழா நடத்துவது என்ன என்ன பெருமையுறும் பேரின்ப காட்சி. ஆன்றோரே சான்றோரே அழகு தமிழ் அவையோரை அடக்கமுடன் வணங்குகின்றேன். இன்று தலை தூக்கி நடக்கின்றார் கவிஞர் பலர். தலையினிலே அறிவும் இல்லை அடக்கம் இல்லை. இந்த தலை தூக்கி நடக்கின்றார் கவிஞர் பலர். தலையிலே அறிவும் இல்லை அடக்கம் இல்லை. தலைக்கவி படுத்தலை கவி என்பார். தலையாட்ட பல பேர்கள் உடன் வருவார். கவியினிலே சொல்லும் இல்லை சுவையும் இல்லை. மலை தூக்க நினைக்கின்றார் பொருளை வீசி, மலை தூக்க நினைக்கின்றார் பொருளை வீசி, விளம்பரத்தால் வளைக்கின்றார் சபையில் பேசி. அது கவிதையா? அவன் கவிஞனா? கவி என்றால் கேட்டவுடன் செவியை விட்டு கிர் என்று கடமாக உயிருக்குள் இறங்க வேண்டும். கவி என்றால் கேட்டவுடன் செவியை விட்டு கிர் என்று இதயத்திற்குள் இதமாக இறங்க வேண்டும். கவிஞன் சொல் சொன்னவுடன் கருத்துக்கொள்ளோ விர் என்று இருள்களித்து ஒளியேற்ற துணிய வேண்டும். கவிஞன் ஒரு சொல் சொன்னால் கருத்துக்கொள்ளோ விர் என்று இருள்களித்து விளக்கேற்ற துடிக்க வேண்டும். கவிஞன் வாழ்வை பார்த்தவுடன் உள்ளம் தொட்டு எடுத்து காட்டாய் உதாரணமாய் உலகோரே போற்ற வேண்டும். கவிஞன் வாழ்வை பார்த்தவுடன் உள்ளம் தொட்டு எடுத்து காட்டாய் உலகோரே உதாரணமாய் போற்ற வேண்டும். கவிஞன் அவன் இறந்தாலும், எந்த கவிஞன் அவன் இறந்தாலும், காலம் வென்று அவன் கவிகள் எப்பொழுதும் இமயமென நிலைக்க வேண்டும். அலைகளதோ கடலினிலே துள்ளும் துள்ளும், அருவிகளில் குருவிகளும் துள்ளும் துள்ளும், அதுவும் காட்சி இதுவும். அலைகளதோ கடலினிலே துள்ளும் துள்ளும், அருவிகளில் குருவிகளும் துள்ளும் துள்ளும், அரும்புகளோ நறுமணத்தை சொல்லும் சொல்லும், சிசுவின் குறும்புகளில் மனபாரம் செல்லும் செல்லும், சின்ன சிசுவின் குறும்புகளில் மரபாரம் செல்லும் செல்லும், கிளைகளிலே பறவைகளோ ஊடல் கொள்ளும், கீற்றினிலே தென்றலதோ ஆடல் கொள்ளும், கிளைகளிலே பறவைகளோ ஊடல் கொள்ளும், கீற்றினிலே தென்றலதோ ஊடல் கொள்ளும், சின்ன ஆடல் கொள்ளும், மலைமுகட்டில் மேகங்களோ ஓய்வு கொள்ளும், மணிக்குயிலோ கண்டு அதை ராகம் சொல்லும், மலைமுகட்டில் மேகங்களோ ஓய்வு கொள்ளும், மணிக்குயிலோ கண்டு அதை ராகம் சொல்லும், தலை கவிழ்ந்த வாழையதோ குலையை தள்ளும், தலை கவிழ்ந்த வாழையதோ குலையை தள்ளும், தலை நிமிர்ந்த தமிழ் புலமை சபையை வெல்லும், தலை நிமிர்ந்த தமிழ் புலமை சபையை வெல்லும், மழை மழை பெய்ய மண்முகமோ ஜொலிக்கும் ஜொலிக்கும், கவி பெய்ய மனக்கோயிலும் திறக்கும் திறக்கும், தென்றலது மலரிதழை மெல்ல மெல்ல துள்ளி துள்ளி திறக்கும் நேரம் கவிதை. தென்றலது மலரிதழை மெல்ல மெல்ல துள்ளி துள்ளி திறக்கும் நேரம் கவிதை. மன்றேறி மகுடம் சூட சற்று சற்று கூச்சமுற்று அறிஞ தலை தாடும் நேரம் கவிதை. மன்றமதில் மகுடம் சூட சற்று சற்று தயக்கமுற்று கூச்சமுற்று அறிஞ தலை சற்று தாடும் நேரம் அது கவிதை.
கன்று ஏங்கி தாய்மடியை முட்டி முட்டி ஒட்டி ஒட்டி, கன்று ஏங்கி தாய்மடியை முட்டி முட்டி ஒட்டி ஒட்டி மா என்று கதறும் கவிதை. குன்றேறி குறிஞ்சி பூவை கொத்து கொத்தாய் முத்து முத்தாய் காணும் நேரம் கவிதை. குன்றேறி குறிஞ்சி பூவை கொத்து கொத்தாய் முத்து முத்தாய் காணும் நேரம் கவிதை. வென்றிடுவான் என் பிள்ளை அவன் நான் பெத்த பிள்ளை அவன் ஒத்த பிள்ளை. வென்றிடுவான் என் பிள்ளை நான் பெத்த பிள்ளை அவன் ஒத்த பிள்ளை என்று விடையனுப்பி தாய் வீடு திரும்பி கண் துடைக்கும் நேரம் அது கவிதை. தாய் வீடு திரும்பி விடையனுப்பி கண் துடைக்கும் நேரம் அது கவிதை. கொன்றிடுவேன் என்று அப்பா கோபத்திலே கொதித்தாலும், கொன்றிடுவேன் என்றப்பா கோபத்திலே கொதித்தாலும் குளமுடைந்த பாசம் கண்ணீரில் தெரியாமல் மறைக்கும் நேரம் கவிதை. குளமுடைந்த பாசம் கண்களுக்கு தெரியாமல் மறைக்கும் நேரம் கவிதை. என்றாலும் எப்பொழுதும் தமிழ் அமுதி தமிழ் அழகை பர்வின் சுல்தானா எம்பும் நேரமெல்லாம் கவிதை கவிதை. என்றாலும் என் தமிழை தமிழ் அழகை என் பர்வின் சுல்தானா எம்புகின்ற நேரமெல்லாம் கவிதை கவிதை கவிதை. குடைந்து ஒரு தமிழி செய்தால் குளிர்ச்சி பூக்கும், யாரும் குடைந்து ஒரு தமிழி செய்தால் குளிர்ச்சி பூக்கும். ஆர்ப்பரித்து கொட்டுகின்ற கவி எழுந்தால் மகிழ்ச்சி பூக்கும், ஆர்ப்பரித்து கொட்டுகின்ற கவி அறிவு தான் எழுந்தால் மகிழ்ச்சி பூக்கும். அமுதம் பொடியும் இந்த கவியரங்கம் நிச்சயம் தமிழை காக்கும், அமுதம் பொடியும் இந்த எங்கள் கவியரங்கம் நிச்சயம் தமிழை காக்கும். ஒரு சுற்றா கவியரங்கம் மூன்று சுற்று தலை சுற்றும், போதையிலே மூன்று சுற்று தலை சுவும். அதனாலே முதலில் வருகின்றார் தஞ்சையிலே அழியாத நஞ்சை உண்டு, தஞ்சையிலே அழியாத நஞ்சை உண்டு, நஞ்சையிலே அகலாத நெஞ்சம் உண்டு, நெஞ்சத்திலே அலைமோதும் பாசம் உண்டு, பாசத்திலே இனியன் என்ற பெயரும் உண்டு, அந்த பாசத்திலே இனியன் என்ற பெயரும் உண்டு. தமிழ் மொழியின் மறுவடிவே இனியன் என்று தகுதியுள்ளோர் போற்றுகின்ற பெருமையுண்டு, தமிழ் மொழியின் மறுவடிவே இனியன் என்று தகுதியுள்ளோர் போற்றுகின்ற பெருமையுண்டு. வாய்மொழியில் அவழிகின்ற அமுதம் கண்டு அந்த அமுதத்திலே கவிதை சொல்லு, நீ சபையில் நில்லு தமிழினியா, வா இந்த சபையை வெல்லு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.